ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட லன்ச் ப்ரிப்பரேஷன், தென் ஃப்ரிட்ஜை கொஞ்சம் க்ளீனிங் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ, தென் லன்ச் ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருந்தேன். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் சாதமும் சைடில் இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம அதில் சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15, தென் பூண்டு, தேங்காய் இது மூணுமே சேர்த்துக்கலாம். சில பேர் மீன் குழம்புக்கு பூண்டுலாம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. பூண்டு ஒன்றும் சேர்க்கக்கூடாத பொருள் அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பூண்டு நம்ம எந்த குழம்புல சேர்த்தாலுமே அது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நான் என்னோடய ஸ்டைல் ஆஃப் குக்கிங் தான் நான் இந்த வீடியோவில் போட்டுட்ருக்கேன். அதனால் நான் எப்போதுமே மீன் குழம்பு பண்ணும்போது பூண்டு சேர்த்துப்பேன். இது மூணும் வதங்குற டைமில் நம்ம புளியை நல்லா இந்த மாதிரி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, தேங்காய் மூணுமே லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து ஒரு பிஞ்ச் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் இந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சரில் போட்டு நல்லா பேஸ்ட் போல் எடுத்துக்கிட போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மசாலா எல்லாமே கரிஞ்சிராத அளவு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு இதை பேஸ்ட் போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம அதே பேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்ததாக வெந்தயம் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் லைட்டாக வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, மசாலா அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இதையுமே நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். அடுத்து மீன்
மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா வந்து இது வந்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மீனை வந்து நம்ம எல்லாம் 1 by 1 சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மீன்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 10 to 15 மினிட்ஸே போதும். நல்லா வந்து மீன்லாம் நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து தூவி நம்ம வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள், தென் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு லெமன் வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் இல்லைனா வந்து அரிசி மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும் மீன், அதுக்காக தான். அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வந்து எண்ணெய், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீன் எல்லாத்தையுமே 1 by 1 வந்து எடுத்து வச்சு அதை வந்து மசாலாவில் வந்து நல்லா வந்து கோட் பண்ணி வச்சுக்கலாம். மீன் வந்து எல்லாத்தையுமே வந்து மசாலா தடவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ் வச்சாலே போதும். நல்லா வந்து மசாலாலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கி நல்லாவே இருக்கும். இதே மாதிரி எல்லா மீனுக்குமே இந்த மாதிரி வந்து மசாலா வந்து தடவிட்டு நம்ம வந்து சாலை மீனுக்கு மட்டும் லைட்டாக வந்து டீப் கட்ஸ் வந்து லைட்டாக போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி ஒரு சைடாக வந்து நம்ம வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து டைம் எடுக்காது. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். இப்போ மீன் வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து வீடியோலேயே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப வந்து கரை வந்து ரொம்ப படிஞ்சு போயிருந்தது. அதை வந்து சரி நம்ம வந்து விம் லிக்விட் இல்லைன்னா அந்த ப்ரில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து லைட்டாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரில் நல்லா வந்து நம்ம வந்து போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜோட கரண்ட் எல்லாத்தையுமே ப்ளக்கு அதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுறணும்.
அடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து இந்த வெஜிடபிள் வைக்கிறது, இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரே அந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து தனியாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து நம்ம வந்து நல்லாவே வந்து நம்ம கழுவி வச்சுக்கலாம். அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் அந்த மாதிரி எதுவுமே வந்து எடுத்துடக்கூடாது. இல்லைனா லைட்டாக வந்து ஸ்க்ராட்ச் ஆயிரும். ஸோ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மைல்டான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி எவ்வளோ படிஞ்சு போன இந்த கரையாக இருந்தாலுமே நம்ம வந்து இதை வந்து நம்ம அந்த லிக்யூடில் முக்கி முக்கி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அந்த லிக்யூடை வச்சு நம்ம வந்து நல்லா வந்து தொடச்சிட்டோம். நம்ம வந்து மாவு, அதுக்கப்புறம் நம்ம குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வந்து வைப்போம். அடுத்து வந்து காய்கறி இந்த மாதிரி எது வச்சாலுமே அதுலேருந்து ஏதாவது ஒரு பார்ட்டிகிள்ஸ் இந்த மாதிரி வடிஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், காஞ்சி போய் அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுட்டு நல்லா வந்து ஃபுல்லுத்தையும் வந்து நல்லா வந்து நம்ம இந்த சொல்யூஷனை வச்சு நல்லா வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நமக்கு தேவையில்லாத கிளாத்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். நல்லா வந்து ஈரமாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் காஞ்ச கிளாத் இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து அந்த லிக்யூட் போட்டு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து துடைக்க நல்லா வந்து க்ளீன் ஆகிட்டு, இதே மாதிரி வந்து நம்ம எல்லா சைடையும் வந்து மேலே கீழே 2 சைட்லேயும் வந்து நம்ம வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இடமுமே நல்லா வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரியே வந்து நம்ம வந்து திறந்தே போட்டுடலாம். அதில் உள்ள ஸ்மெல்லாம் வந்து நல்லா வந்து போகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்ஸையாக வந்து நம்ம வந்து மாட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த சின்ன சின்ன ட்ரே இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து வெயிலில் வந்து காய வச்சுருந்தேன். அதையும் வந்து எடுத்து நம்ம வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். வெளியே வந்து நம்ம வந்து இந்த காலின் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த மேலே உள்ள 2 ட்ரே, அதுக்கப்புறம் கீழே உள்ள ட்ரே எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து முன்னே இருந்ததுக்கு இப்போ வந்து ரொம்பவே வந்து நல்லாவே நீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து 1 by 1 வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கலாம். பால் பாக்கெட்டு, வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் நம்ம காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு வச்சுட்டா நமக்கு வந்து கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த கருவேப்பிலை தென் வந்து மல்லி எல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டு வச்சுட்டு நம்ம அதில் உள்ள ஈரத்துலலாம் வந்து உறிஞ்சி கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜை வந்து இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ க்ளீனிங் ஒர்க் எல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து சப்பாத்தி தென் வந்து கிரேவி அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை இதை மட்டும் வச்சு நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கீழே இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.